Hi friends, welcome to all. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா கொரோனா வராம நாமே தற்காத்து கொள்ளக்கூடிய இயற்கையாகவே நம்ம உடல்ல நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டி கொடுத்து நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கஷாயம் எப்படி செய்யறதா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். போன டைம் கொரோனா ஃபர்ஸ்ட் அலை வந்தப்போ பயப்படாம இருந்த மாதிரி இந்த தடவை நீங்க இருந்துராதீங்க. ஏன்னா இந்த தடவை ரொம்ப சிவியரா இருக்கு. ஹாஸ்பிட்டலில் பெட்ஸ் இல்லை, ஆக்சிஜன் இல்லை, எல்லாரும் படுற கஷ்டத்தெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பொது இடங்களுக்கும் கூட்டமாக மக்கள் வருகிற இடங்களையும் தவிர்த்து முடிந்த அளவுக்கு வீட்டிலே இருங்க. வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த கஷாயத்தை குடிங்க. அவசியம் நீங்கள் வெளியில் போகணுன்னா மூக்கு வாய் ரெண்டுமே நல்லா கவர் ஆகுற மாதிரி மாஸ்க் போட்டுட்டு போங்க. நல்லா கை காலை சுத்தமாக கழுவிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பத்திரமா இருங்க. இப்போ நம்ம இந்த கஷாயத்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். 15லேருந்து 20 துளசி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ்வலாக எல்லார் வீட்லேயும் இருக்கிற பொருட்கள் தான். 5 கற்பூரவள்ளி இலை, மிளகு 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அளவுக்கு ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, 5 பல் பூண்டு, 3 வெத்தலை. ரொம்ப பெரிய வெத்தலையாக எடுத்திங்கன்னா இதை 2ஆக கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். இந்த மெஷர்மெண்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் கூட குறைய இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப ஜாஸ்தியாயிராமலோ ரொம்ப கம்மியாயிராமலோ பார்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 லிட்டர் தண்ணி. இதெல்லாம் தான் இந்த ப்ரிப்ரேஷனுக்கு தேவையான பொருட்கள். வாங்க நம்ம இந்த கஷாயத்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த திங்ஸில் இந்த இஞ்சியை மட்டும் ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு தான் அடிக்க போகிறோம். பெரிய பீஸாக போட்டால் அடிக்க முடியாது. ஸோ இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சியை சேர்த்துக்கலாம். அதோடவே பூண்டு, துளசி, மிளகு, ஜீரகம், மஞ்சள் பொடி. இந்த வெத்தலையை அப்படியே போடாமல் நம்ம கையிலையே இந்த மாதிரி பிச்சிட்டு இந்த மிக்ஸி ஜார்லேயே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கற்பூரவள்ளியும் அதே மாதிரி தான் இந்த மாதிரி கையிலே பிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் இதை அடிச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு அம்மி ஏதாவது இருந்தது இல்லை உரல் ஏதாவது இருந்தால் தட்டி எடுக்க முடிஞ்சால் தட்டி கூட எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஒன்று பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் இப்போ நான் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கொரோனா பாசிட்டிவ்னு வந்திருந்தா ஃபஸ்ட்டு நீங்கள் பயப்படாதீங்க. நெக்ஸ்ட்டு நல்ல சத்தான சாப்பாடு எடுத்துக்கோங்க. அது கூடவே வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் இந்த கஷாயத்தை தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. இந்த கஷாயம் உங்களுக்கு இந்த நோய் தொற்றிலேருந்து ஈஸியாக வெளியில் வர்றதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். நாம் பயப்படும் போது நம்ம உடலில் இருக்கிற ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிரும். ஸோ பயப்படாதீங்க. இதில் நம்ம 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோமா, இது அப்படியே பாதியாக குறையணும். அதாவது 250 ml கஷாயமாக வர்ற வரைக்கும் இதை நம்ம நல்லா பாயில் பண்ணி வற்ற வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம போட்ட எல்லாத்தோட அந்த எசன்ஸும் இந்த தண்ணியில் இறங்கி நமக்கு நல்ல எஃபெக்டிவான கஷாயமாக மாறும். எந்த ஒரு நோயுமே வந்ததுக்கப்புறமா வைத்தியம் பண்ணுறதை விட வருமுன் காப்பதே சிறந்தது. ஸோ இந்த கொரோனா நமக்கு வர்றதுக்கு முன்னுக்கூட்டியே அது நமக்கு வராமல் தடுத்துக்கிறதுக்கு இந்த கஷாயம் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த கஷாயம் ரெடி ஆகிறதுக்கு நமக்கு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். இது இப்படியே நம்ம ஓப்பனில் வைக்கக்கூடாது. இது மேலே ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை நம்ம கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சைட்லலாம் இது மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா நீங்கள் இந்த கஷாயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் இதோட லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வச்சு எடுத்துடலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணியெலாம் நல்லா வற்றி பாதியாக வந்துருச்சு. இப்போ நமக்கு கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கஷாயத்தை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். காலை அல்லது மாலை சாப்பிட்டதுக்கு அப்புறமா பெரியவங்க 75 ml,
குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா 50 ml இதை நீங்கள் எடுத்துக்கலாம். வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் இந்த கஷாயத்தை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது நமக்கு இயற்கையாகவே நம்ம உடலில் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொடுத்து நம்மளை எந்த நோய் தொற்றுமே வராமல் நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கு இந்த கஷாயம் ரொம்ப உதவியாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான தரமான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இருப்பதை வைத்து சிறப்பாய் வாழலாம். பாய்.